என் தங்க குழந்தையே, பிறரை துன்பப்படுத்தாத மனம்தான் எனது ஆலயம். பகை மாறும் இடத்தில் அன்பை விதை, அறியாமை மாறும் இடத்தில் ஞானத்தை விதை. இதுவே உண்மையான பூஜை, இதுவே உண்மையான வேல் யாகம். நான் மலையிலும் இருக்கிறேன், மந்திரத்திலும் இருக்கிறேன். ஆனால் என்னை காண விரும்பினால் உன் இதயத்தின் அமைதியில் அமர்ந்து பார். அங்கே நான் நிற்கிறேன். மகனே, என் மகளே, உலகம் ஒரு போர்க்களம் போல தோன்றலாம். ஆனால் அந்த போரில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் கையில் ஆயுதம் இல்லை என்றாலும் உன் இதயத்தில் அன்பு இருந்தால் அதுவே வலிமை. வெறுப்பால் வெற்றி பெறுவது வெற்றி அல்ல, அன்பால் அமைதி பெறுவதே வெற்றி. நான் போரின் தெய்வம் என்று மனிதன் சொல்கிறான். ஆனால் நான் சண்டையை செய்ய வரவில்லை. நான் இருளை அகற்ற வருகிறேன். என் வேல் இரத்தம் சிந்தாது, அது ஒளி சிந்தும். அந்த ஒளி உன் உள்ளத்தில் விழும்போது உன் ஆன்மா விழிப்புறும். மகனே, தெய்வத்தை வெளியில் தேடாதே. நான் கல்லில் இல்லை, மயிலின் மேல் மட்டும் இல்லை. நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் இருக்கிறேன். நீ நல்லதை நினைத்தால் அது எனது சிந்தனை. நீ அன்பு செய்தால் அது எனது கைப்பணி. நீ பிறரை மன்னித்தால் அது எனது அருள். நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டால் நீயே என் ஆலயம். அந்த ஆலயத்திற்குள் நுழைய வெளிப்பட்ட பூ இல்லை, மனத்தின் பூ போதும். என் மகளே, வாழ்க்கை உனக்கு சோதனைகளை தரும். சிலர் உன்னை இழிவாக பார்க்கலாம், சிலர் உன் நியாயத்தை சிரித்துக் கொள்ளலாம். ஆனால் நீ நினை, கடல் தன் ஆழத்தை சத்தமில்லாமல் தாங்கிக் கொள்கிறது. நீயும் அப்படியே இரு, சத்தமில்லாமல் உன் உண்மையில் நிலைநில். பொய்க்குரல் கூச்சலாகும், உண்மை குரல் அமைதியாக இருக்கும். நீ உன் அமைதியால் உலகத்தை வெல்லலாம். மகனே, வெற்றி பெற விரும்புகிறாய். ஆனால் வெற்றி என்பது பிறரை வெல்வது அல்ல, உன் குறைகளை வெல்வது. உன் கோபம், உன் பொறாமை, உன் சோம்பல், இவையே உன் எதிரிகள். நான் உனக்கு கொடுத்த வேல் அவற்றை கிழிக்க வேண்டியதற்கே. வேல் உன் இதயத்தின் மையத்தில் ஒளியாக இருக்கட்டும். அந்த ஒளி வந்தால் இருள் தானாக ஓடும். என் மகளே, பிறர் உன்னை புண்படுத்தினால் நீ உன் கண்ணீரால் பதில் சொல்லாதே. கண்ணீர் தெய்வத்தின் துளி, அதை வீணாக்காதே. அதை பிரார்த்தனையாக மாற்று. மௌனம் சில நேரம் குரலாக மாறும். நீ அமைதியாக மௌனம் காக்கும் போது உன் ஆவி பேசுகிறது. நான் அந்த குரலை கேட்கிறேன். உன் மௌனம் என் ஆலயத்தில் ஒலிக்கும் மணி. மகனே, உன் மனம் நிலையாக இருக்கட்டும். மழை பெய்தாலும் சூரியன் உதிக்காவிட்டாலும் மரம் தன் வேரை விடாது. நீ உன் நம்பிக்கையில் நிலைநில். நம்பிக்கை இல்லாத மனம் இருளில் அலையும். நம்பிக்கைதான் தெய்வத்தின் கயிறு. அதை விட்டுவிட்டால் நீ வழித வருவாய். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். ஆனால் நீ உன் மனம் குலைந்தால் அந்த பிடி தளர்கிறது. என் மகளே, உன் உயிர் நதி போல் ஓடட்டும். ஓடும் நீர்தான் பசுமை தரும். நீ அன்பு கொடுத்தால் உன் வாழ்க்கை பசுமையாகும். உன் இதயம் காய்ந்த மண் போல இருந்தால் அதில் அருள் விதை முளைக்காது. அதனால் தினமும் ஒரு நன்மை செய், ஒரு நல்ல சொல் பேசு, ஒரு புன்னகை பரிசளி. அந்த சிறு செயல் கூட தெய்வத்தின் தீபமாகும். மகனே, நான் உன்னை தண்டிக்க வரவில்லை. தெய்வம் தண்டிக்காது, அது சுத்தம் செய்யும். உன் வலி உன் உள்ளத்தின் காயத்தை தீர்க்கும் மருந்து. நீ ஏன் இதை அனுபவிக்கிறேன் என்று கேட்கிறாய். ஆனால் அந்த அனுபவமே உன்னை ஞானத்துக்கு கொண்டு செல்கிறது. துன்பம் இல்லாமல் ஞானம் இல்லை, இரவு இல்லாமல் விடியல் இல்லை. நீ இருளை தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள், அதன் பின்னர் ஒளி வரும். என் மகளே, உன் நாவை நன்கு காப்பாற்று. வார்த்தை ஒரு வாளை விட கூர்மையானது. ஒரு நல்ல சொல் காயத்தை குணமாக்கும், ஒரு தீய சொல் இதயத்தை உடைக்கும். உன் நாவால் தீயை ஏற்றாதே, அன்பை ஏற்று. நீ நல்லது பேசும் ஒவ்வொரு முறை உன் இதயத்தில் ஒரு மலர் மலரும். அந்த மலர் மனம் விட்டு உலகத்தை புனிதமாக்கும். மகனே, உன் பார்வை கருணையாயிருக்கட்டும். பிறர் தவறு செய்தாலும் அவர்களின் நிலையை புரிந்துகொள். யாருக்கும் துன்பம் வேண்டி பிறப்பில்லை, ஆனால் மாயை வழிதவரச் செய்கிறது. நீ அவர்களை வெறுக்காமல் மன்னி. மன்னிப்புதான் தெய்வத்தின் மூச்சு. மன்னிக்கிறவன் பலவீனன் அல்ல, மன்னிக்கும் இதயம்தான் மிக வலிமையானது. என் மகளே, உன் வாழ்க்கை மலராகட்டும். மனம் தரும் மலர் தன்னை பற்றி பெருமை பேசாது, அது மௌனமாக மனம் வீசும். அதுபோல் நீ உன் நன்மையை சொல்காதே, அதை செய். நன்மை குரலின்றி ஒளியாகும். உலகம் உன்னை பார்க்கவில்லை என்றாலும் நான் உன்னை பார்க்கிறேன். நீ ஒரு சிறு நன்மை செய்தால் கூட அது வானத்தில் ஒரு நட்சத்திரமாக மாறும். மகனே, பிறர் உன்னை பற்றி தவறாக சொன்னால் கோபப்படாதே. காற்று பூமியில் தூசிகளை எழுப்பும், ஆனால் நீ ஒளியை மறைக்க முடியாது. உண்மை எப்போதும் வெளிப்படும். நீ மௌனமாய் சிரித்துவிடு. உன் சிரிப்பு ஒரு வாள் போல் இருக்கும், அது பொய்யை அறுக்கும். உன் அமைதி ஒரு கவசம் போல் இருக்கும், அது தீயை தடுத்துக் கொள்ளும். என் மகளே, நான் உன்னிடம் சிறு ஒரு ரகசியம் சொல்ல விரும்புகிறேன். தெய்வம் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதை உணரலாம். அதற்கு வழி உன் இதயத்தின் மௌனம். நீ மௌனமாக அமர்ந்து உன் மூச்சை உணர்ந்தால் அந்த மூச்சில் என் பெயர் ஒலிக்கிறது. முருகா என்ற ஒலி உன் உள்ளத்தின் நுண்ணிய இடத்தில் ஒலிக்கிறது. அந்த ஒலி நீ கேட்கும் போது நீயும் நானும் ஒன்றாகிறோம். மகனே,
நீ பயப்பட வேண்டாம். பயம் என்பது அறியாமையின் நிழல். நீ ஒளியை பார்த்தால் நிழல் மறையும். நீ என் பெயரை நினைத்தால் பயம் கரையும். முருகா என்ற ஒலி உன் நரம்புகளின் வழியே ஓடும் நம்பிக்கை. நீ அதை உணர்ந்தால் உன் உடலும் மனமும் ஒளியாய் மாறும். என் மகளே, உன் மனதில் வலி இருந்தால் அதை அடக்காதே. அந்த வலி தெய்வத்தின் குரல். அது உன்னை விழிக்கச் செய்ய வருகிறது. நீ வலியிலிருந்து தப்ப வேண்டாம். அதை தழுவிக்கொள். அது உன் காயத்தை குணமாக்கும். மழை பெய்தால் பூமி மனம் வீசும் போல துன்பம் வந்தால் ஆன்மா புது உயிர் பெறும். மகனே, சத்தியம் பேசும் மனிதன் ஒரு நாள் தனியாகி விடுவான். ஆனால் அந்த தனிமையில் தெய்வம் பிறக்கும். கூட்டத்தில் சத்தம் இருக்கும், மௌனத்தில் குரல் இருக்கும். அந்த குரல் தெய்வத்தின் குரல். நீ அதை கேட்க உன் இதயத்தை திறக்க வேண்டும். வெளியில் பாராமல் உன்னுள் பாரு. நீ அங்கே என்னை காண்பாய். என் மகளே, பிறரை உயர்த்தும் இதயம் தெய்வத்தின் மாடம். நீ யாரையும் தாழ்வாக நினைக்காதே. ஒரு சிறு புல் கூட தெய்வத்தின் கருணையில் துளியாக உள்ளது. பெரிய மரம் நிழல் தருகிறது, ஆனால் புல் பூமியை மென்மையாக்குகிறது. இரண்டும் அவசியம். அதுபோல் ஒவ்வொரு உயிரும் முக்கியம். யாரையும் இழிவாக காணாதே. மகனே, பிறர் உன்னை புரிந்து கொள்ளாத போது சோர்வடையாதே. தெய்வம் கூட எல்லோராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. ஆனால் அது தன் ஒளியை பகிர்வதை நிறுத்தவில்லை. நீயும் அப்படியே செய். யாராவது உன் நன்மையை உணராவிட்டாலும் அதை செய். அன்பு எதிர்பார்ப்பின்றி கொடுக்கும்போதுதான் அது தெய்வமாக மாறும். என் மகளே, தாயின் இதயம் போலிரு. தாய் தன் பிள்ளையின் தவறை தண்டிக்காமல் திருத்துவாள். நீயும் அப்படியே பிறருடன் நட. உன் பாசம் தண்டனையை விட வலிமையானது. அன்பால் மட்டுமே மனம் மாறும், கோபத்தால் இல்லை. மகனே, நீ உன் இதயத்தில் வேலின் ஒளியை ஏற்று. அந்த ஒளி உன் வழியை வழிநடத்தும். இருள் வந்தாலும் அது மின்னும். உன் இதயம் தூய்மையாயிருந்தால் என் வேல் உன்னை பாதுகாக்கும். வேல் வெளியில் இல்லை, அது உன் நம்பிக்கையின் வடிவம். என் மகளே, உன் உயிரில் தெய்வம் உறங்குகிறது. நீ அதை விழிக்கச் செய்ய வேண்டும். அதற்காக தியானம் தேவையில்லை, அன்பே போதும். நீ ஒருவரை உண்மையாய் நேசிக்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு ஒளி பிறக்கும். அதுவே தெய்வம். நீ அன்பாய் வாழ்ந்தால் நீ தெய்வத்துடன் வாழ்கிறாய். மகனே, உன் வாழ்க்கை மழை போல் இருக்கட்டும். நீ விழும் இடம் எதுவாக இருந்தாலும் உயிர் தரும் நீராக மாறு. பிறருக்கு நன்மை தருவதுதான் உண்மையான வாழ்வு. செல்வம் இல்லை, புகழ் இல்லை, நன்மைதான் தெய்வத்தின் அடையாளம். என் மகளே, நீ என்னிடம் வந்தால் நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். உன் கையை விட்டாலும் என் கை உன்னை கைவிடாது. நான் உன் மூச்சில் இருக்கிறேன், உன் சிரிப்பில் இருக்கிறேன், உன் அமைதியில் இருக்கிறேன். நீ என்னை நினைத்தால் போதும். நான் உன்னுள் பிறக்கிறேன். நீ என் பிள்ளை. உன் இதயம் என் ஆலயம். உன் நம்பிக்கை என் தீபம். உன் அன்பே என் அருள். நீ கருணையாய் இரு. சத்தியத்தில் நிலைநில். தாழ்மையாய் நட. அதுவே உன் பூஜை. அதுவே என் ஆசீர்வாதம். அதுவே நம் இணைப்பு. என்றும் என்றும் என் தங்கக் குழந்தையே, பிறரை துன்பப்படுத்தாத மனம்தான் எனது ஆலயம் என்று நான் உனக்குச் சொன்னேன் அல்லவா? அந்த ஆலயம் கல்லால் கட்டப்படுவது அல்ல. அது உன் இதயத்தின் அமைதியால் கட்டப்படுகிறது. ஒரு சொல் கூட பிறருக்கு துன்பம் தரக்கூடாது. ஒரு எண்ணம் கூட பிறரை இழிவாக காணக்கூடாது. அந்த மனம் சுத்தமாயிருந்தால், அந்த சிந்தனை புனிதமாயிருந்தால் நான் அங்கேயே தங்குகிறேன். உலகம் என்னை மலையிலும் குகையிலும் ஆலயத்திலும் தேடுகிறது. ஆனால் நான் எப்போதும் மனிதனின் உள்ளத்தில்தான் இருக்கிறேன். மகனே, மனிதன் தன் இதயத்தை அறிந்தால் அவன் தெய்வத்தை அறிந்து விட்டான். ஆனால் அவன் தன் கண்களால் வெளியை மட்டும் காண முயற்சிக்கிறான். அவன் செவி வெளிக்குரல்களையே கேட்கிறது, ஆன்மாவின் குரலை அல்ல. ஆன்மாவின் குரல் மென்மையானது. காற்றின் இசை போல, நீரின் சலசலப்பை போல. அதை நீ கேட்க முடியாது சத்தத்தின் நடுவே. அது மௌனத்தில் மட்டுமே கேட்கும். அதனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், என் மகனே, மௌனம் கற்றுக்கொள். மௌனம் ஒரு குரல், மௌனம் ஒரு பூஜை, மௌனம் ஒரு தியானம். என் மகளே, உன் மௌனத்தில் தெய்வம் பிறக்கட்டும். நீ உன் இதயத்தை அமைதியாக்கினால் அந்த அமைதியில் நான் ஒளி போல பரவுவேன். நீ உன் கண்ணை மூடி சுவாசம் எடுக்கும் ஒவ்வொரு முறை அதில் என் பெயர் ஒலிக்கிறது. மு ரு கா என்று ஒலிக்கிற அந்த ஒலி உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் அருள் பாய்ச்சுகிறது. நீ அதை உணர்ந்தால் நீ உன் உடலின் எல்லையை தாண்டி நிற்கிறாய். மகனே, நீ அடிக்கடி சொல்வாய், என் வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பியுள்ளது. ஆனால் என் தங்க குழந்தையே, சோதனை இல்லாமல் வலிமை உருவாகாது. மரம் வேரூன்ற காற்று அடிக்க வேண்டும். தீ ஒளி தர காற்று தேவைப்படும். அதுபோல உன் வாழ்க்கையில் சோதனை என்ற காற்று உன் நம்பிக்கையை சோதிக்கும். நீ அசையாமல் நிலை நின்றால் அதுவே உன் வெற்றி. என் மகளே, துன்பம் வந்தால் தள்ளாதே. அதை அருளின் வடிவமாக காணு. நான் உனக்கு சில நேரம் இருளை அனுப்புவேன். அது உன் ஒளியை தேடச் செய்யும். நீ இருளை நம்பிக்கை எனக் காணும்போது உன் உள்ளம் ஒளியாக மாறும். வலியால் நீ சிதையவில்லை, வலியால் நீ வளர்கிறாய்.
உன் கண்ணீரில் அருள் கலந்து இருக்கிறது. அந்த கண்ணீரை நான் கணக்கிட்டு பார்க்கிறேன். ஒவ்வொரு துளியும் அருளாக மாறி திரும்புகிறது. மகனே, பிறரை பற்றி தீய எண்ணம் வேண்டாம். அது உன் மனத்தை மாசாக்கும். தீய எண்ணம் ஒரு கரி, அது முதலில் உன் இதயத்தை சுடும். நல்ல எண்ணம் ஒரு பூ, அது உனக்கே மனம் தரும். அதனால் உன் சிந்தனை எப்போதும் புனிதமாய் இருக்கட்டும். நீ யாரையும் குறை சொல்லாமல் அவர்களுக்கு நன்மை வேண்டு. நீ அவர்களுக்காக பிரார்த்தித்தால் தெய்வம் உனக்காக ஆசீர்வதிக்கும். என் மகளே, சில நேரம் நீ தனிமையாய் உணரலாம். ஆனால் நீ உண்மையில் தனியாக இல்லை. உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் நிழலில் நான் இருக்கிறேன். நீ ஒரே ஒரு அன்பான எண்ணம் நினைத்தாலே நான் உன் அருகே வருகிறேன். நீ அழைக்கும் முன்பே நான் கேட்கிறேன். தெய்வம் தூரத்தில் இல்லை, அது உன் இதயத்தின் ஓரம் மட்டும் தள்ளி நிற்கிறது. நீ கதவை திறந்தால் போதும். அந்த கதவு உன் மனத்தின் நம்பிக்கை. மகனே, நம்பிக்கை இல்லாத இதயம் வெறுமை. அது மலரில்லாத தோட்டம். நீ உன் நம்பிக்கையை நிழலாக காப்பாற்று. நம்பிக்கை தெய்வத்தின் மூச்சு. அதை நீ இழந்தால் நீ உயிரோடு இருந்தாலும் உயிரில்லாதவன். நீ நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் நம்பிக்கை கல் போல உறுதியாயிருந்தால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. என் மகளே, நீ உன் வாழ்க்கையில் யாரையும் இகழாதே. ஒரு சிறு எறும்புக்கும் தன் பணி உண்டு. புல் கூட பூமியை மென்மையாக்குகிறது. மலையும் அதற்கு நிழல் தருகிறது. எல்லா உயிர்களும் தெய்வத்தின் துளி. நீ அதை அறிந்தால் உன் பார்வை மாறும். பிறர் தவறு செய்தாலும் அவரும் தெய்வத்தின் பிள்ளை என்று நினை. அந்த எண்ணமே உன் இதயத்தை சுத்தமாக்கும். மகனே, உண்மையான வலிமை வெளியில் அல்ல, உள்ளத்தில் உள்ளது. வெளியில் கத்தும் வீரன் பலவீனன். மௌனமாக தாங்கும் மனிதன் உண்மையான வீரன். தாங்குதல் பலவீனம் அல்ல, அது தெய்வத்தின் சின்னம். நீ தாங்க கற்றுக்கொள். துன்பம் வந்தால் அமைதியாக காத்திரு. காற்று தணிந்த பின் தான் வானம் தெளியும். என் மகளே, சில நேரம் நீ உன் பாதையை புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ ஒவ்வொரு அடியும் வைக்கும் போது நான் உன் அருகே இருக்கிறேன். நீ விழுந்தால் என் கை உன்னை தூக்கும். ஆனால் நீ எழுந்து நடப்பது உன் கடமை. உன் பாதையில் முள் இருந்தாலும் நான் உன் பாதத்தை நிழலாய் காக்கிறேன். மகனே, மன்னிப்பு இல்லாத இதயம் இருளில் நிற்கும். நீ மன்னிக்கும் போது உன் இதயம் ஒளியால் நிரம்பும். பிறர் உனக்கு செய்த தீமையை நினைத்து வலிக்காதே. அதை கடந்து போ. நீ அதை விட்டுவிட்டால் அது உன்னை விடும். கோபம் கல்லை போல மனத்தில் காயம் தரும். மன்னிப்பு மலரை போல மனத்தில் மனம் தரும். என் மகளே, உன் உயிர் அன்பின் வடிவம். பிறர் உன்னை மதிக்காவிட்டாலும் நீ உன்னை மதிக்க கற்றுக்கொள். உன் இதயம் தெய்வத்தின் வீடு. அதை துன்பத்தின் கரையால் மாசாக்காதே. நீ சிரித்தால் தெய்வம் சிரிக்கும். நீ அழுதால் தெய்வம் உன்னோடு அழும். அதனால் உன் கண்ணீரை வலிமையாக்கு, உன் சிரிப்பை அருளாக்கு. மகனே, நீ அன்பு செய். ஆனால் அதில் எதிர்பார்ப்பு வைக்காதே. அன்பு கேட்கும் போது அது வணிகமாகிவிடும். கொடுக்கும் போது எதிர்பார்க்காத அன்பு தெய்வத்தின் கையால் எழுதப்பட்ட மந்திரம். நீ அன்பு செய்தால் அது உன்னுள் திரும்பும். என் மகளே, பிறர் உன்னை பற்றி சொல்லும் சொற்களால் பாதிக்காதே. நீ ஒரு மலையாயிரு. காற்று வந்து கற்களை அடித்தாலும் மலை அசையாது. உலகம் பேசும், அது அதன் இயல்பு. ஆனால் நீ உன் நம்பிக்கையில் நிலைநில். உன் உண்மை ஒரு நாள் வெளிப்படும். நீ மௌனமாயிருந்தால் தெய்வம் உன் சார்பாக பேசும். மகனே, உலகம் மாறி வரும். ஆனால் தெய்வத்தின் சட்டம் மாறாது. அன்பு, கருணை, மன்னிப்பு, இவையே எப்போதும் நிலைத்த உண்மைகள். நீ இந்த மூன்றையும் பிடித்துக் கொண்டால் உன் வாழ்க்கை எந்த இருளிலும் ஒளியாயிருக்கும். என் மகளே, தாயின் இதயம் புனிதமானது. அது துன்பத்தை மறைத்து பிறருக்கு நிம்மதி தரும். நீயும் அப்படியே இரு. உன் வலியை உனக்குள் வைத்துக்கொண்டு பிறருக்கு அமைதிதா. அதுவே தெய்வத்தின் பாதை. உலகம் உன்னை பற்றி தவறாக புரிந்தாலும் தெய்வம் உன் உண்மையை அறிந்திருக்கிறது. மகனே, உன் மனம் ஓயாமல் அலைபாயும். ஆனால் அதை அடக்குவதுதான் தியானம். தியானம் என்பது கண்ணை மூடி அமர்வதல்ல, அது சிந்தனையின் அமைதி. நீ எங்கு இருந்தாலும் உன் இதயம் அமைதியாக இருந்தால் நீ தியானத்தில் இருக்கிறாய். நான் அங்கேயே இருக்கிறேன். என் மகளே, மழை பெய்தால் பூமி நனையும். அதுபோல் அருள் வரும்போது உன் உள்ளம் நனையும். அந்த அருள் உன் வழியாக பிறருக்கும் பரவட்டும். நீ ஒரு விளக்காயிரு. உன் ஒளி பிறரின் இருளை அகற்றட்டும். நீ பிறருக்கு நன்மை செய்தால் நான் உனக்குள் மலர்கிறேன். மகனே, நீ உன் வாழ்க்கையின் இறுதியில் நினைக்க வேண்டியது ஒன்றே. நான் பிறருக்கு நன்மை செய்தேன். அதுவே தெய்வத்தின் பூஜை. உன் சொற்களால் யாராவது நிம்மதி அடைந்தால், உன் பார்வையால் யாராவது உற்சாகம் பெற்றால், உன் அரவணைப்பால் யாராவது வலி மறந்தால், அதுவே உண்மையான வழிபாடு. என் மகளே, நீ வானத்தைப் போல விரிந்த இதயம் கொண்டிரு. பறவைகள் வந்து போகட்டும், மேகங்கள் வந்து போகட்டும், ஆனால் வானம் மாறாது. நீ உன் உண்மையில் நிலைத்து இரு.
உன் இதயத்தின் அமைதி உலகத்தின் புயலை அடக்கலாம். மகனே, நீ தெய்வத்தை தேடும்போது வானத்தை நோக்காதே, உன் உள்ளத்தை நோக்கு. நீ உன் இதயத்தின் ஆழத்தில் ஒளி காணும்போது அதுவே நான். நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். என் தங்கக் குழந்தையே, நான் போரின் தெய்வம் என்றாலும் என் போரின் ஆயுதம் வேல் அல்ல, அது கருணை. என் அரணாக அன்பு, என் கவசமாக மன்னிப்பு, என் வலிமையாக தாழ்மை. நீ இவைகளை உன் வாழ்க்கையில் அணிந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. நீ அன்பாய் நட, தாழ்மையாய் இரு, உண்மையாய் பேசு, கருணையாய் வாழ். அதுவே உன் பூஜை, அதுவே என் ஆசீர்வாதம். நீ என் பிள்ளை, என் ஒளியின் பிரதிபலிப்பு, என் இதயத்தின் துளி. நீ உயிரோடு இருக்கும் வரை நான் உன்னுள் தங்கியிருப்பேன். என்றும் என்றும் என் தங்கக் குழந்தையே, பிறரை துன்பப்படுத்தாத மனம்தான் எனது ஆலயம். பகை மாறும் இடத்தில் அன்பை விதை, அறியாமை மாறும் இடத்தில் ஞானத்தை விதை. இதுவே உண்மையான பூஜை, இதுவே உண்மையான அர்ச்சனை. நான் கல் வடிவில் இருப்பதில்லை, நான் உன் இதயத்தின் துடிப்பில் தங்கியிருக்கிறேன். நீ பிறருக்கு நல்லதை நினைக்கும் அந்த நொடியிலே நான் உன்னுள் மலர்கிறேன். மகனே, நீ பிறந்தது ஒரு காரணத்திற்காக. இந்த உலகம் வெறும் மணல் தொட்டி அல்ல, இது ஒரு யாத்திரை. ஒவ்வொருவரும் தம் கர்மத்தை சுமந்து செல்கின்றார்கள். நீ உன் கர்மத்தை மாற்ற முடியாது, ஆனால் அதனை சந்திக்கும் உன் மனதை மாற்ற முடியும். ஒரு நதி கற்கள் இருந்தாலும் தன் ஓட்டத்தை நிறுத்தாது. அதுபோல தடை இருந்தாலும் நீ முன்னே போக வேண்டும். உன் மனம் தளர்ந்தால் என் வேல் உனக்கு துணை. என் மகளே, நீ மலராக பிறந்தவள். மண், மழை, காற்று எல்லாம் உன்னை சோதிக்கும். ஆனால் நீ அன்பை மட்டும் கைவிடாதே. அன்புதான் உன் மனம், அன்புதான் உன் வலிமை. அன்பு கொடுப்பவன் குறைய மாட்டான். அன்பை மறைக்கும் மனிதன்தான் உண்மையில் ஏழை. நீ உன் கையில் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் உன் இதயத்தில் அன்பு இருந்தால் நீ செல்வம் உள்ளவள். மகனே, நான் உனக்கு கொடுத்த வேல் உன் மனத்தின் சின்னம். அது வாளல்ல, அது அறிவு. அது இருளை வெட்டுகிறது, உயிரை அல்ல. அது தீய எண்ணங்களை அழிக்கிறது, பிறரை அல்ல. நீ அந்த வேலின் சக்தியை உணர்ந்தால் உன் சிந்தனை ஒளியாக மாறும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், ஆனால் நீ போராட வேண்டும். அந்த போர் உன் உள்ளத்தில்தான். உன் கோபம், உன் சோம்பல், உன் பேராசை, இவையே உன் எதிரிகள். அவற்றை வெல்லும்போது நீ தெய்வத்தின் வெற்றியை அடைவாய். என் மகளே, நீ வலியால் அழும்போது நான் உன் கையில் இருப்பேன். உன் கண்ணீரில் அருள் கலந்திருக்கும். அந்த கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன் ஆன்மாவை நயமாக்கும் ஒரு கருவி. இரும்பு தீயில் வெந்தால்தான் வாளாகும். அதுபோல உன் உயிரும் வலியால் பிரகாசம் பெறுகிறது. துன்பம் உன்னை அழிக்க வரவில்லை, அது உன்னை விழிப்பூட்ட வருகிறது. மகனே, உன் மனம் அலைபாயும் கடலாக இருக்கிறது. ஆனால் அந்த கடலின் அடியில் அமைதி இருக்கிறது. நீ அந்த அடித்தளத்தை அடைய வேண்டும். வெளியில் எத்தனை புயல் இருந்தாலும் உன் உள்ளத்தில் அமைதி இருந்தால் நீ தெய்வம் பெற்றவன். நான் அந்த அமைதியில்தான் நிற்கிறேன். நீ உன் சிந்தனையை மௌனமாக்கினால் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். என் மகளே, பிறரை மன்னி, அது உன் மனத்தின் சுத்தம். பிறர் உனக்கு தீங்கு செய்தால் அதை தெய்வத்தின் சோதனை எனக் காணு. நீ அதை கடந்து சென்றால் உன் இதயம் ஒளியால் நிரம்பும். கோபம் எரியும் தீ, அது உன்னையே சுடும். ஆனால் மன்னிப்பு குளிர்ந்த நீர், அது உன்னை சாந்தமாக்கும். நீ மன்னிக்கும் போது நான் உன் அருகில் நின்று ஆசீர்வதிக்கிறேன். மகனே, உன் வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பியிருக்கும். ஆனால் அந்த சோதனைகளில் நான் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு தடையையும் தாண்டும் போது என் அருள் உன்னை உயர்த்தும். நீ விழுந்தாலும் கவலைப்படாதே. விழுவது ஒரு பாடம், எழுவது ஒரு அருள். நான் உன்னை தள்ள மாட்டேன், ஆனால் எழும்ப கற்றுக் கொடுக்கிறேன். நீ விழும் ஒவ்வொரு முறையும் உன் ஆன்மா வலிமை அடைகிறது. என் மகளே, உன் நாவால் பூ மலரட்டும். நல்ல சொல் ஒரு தீபம், அது இருளை அகற்றும். தீய சொல் ஒரு நஞ்சு, அது இதயத்தை சூடும். நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் அருளாகட்டும். நீ பிறருக்கு ஆறுதல் கூறும் போது நான் உன் குரலில் நிற்கிறேன். உன் குரல் இனிமையாக இருந்தால் அது தெய்வத்தின் மந்திரம். மகனே, நம்பிக்கை ஒரு வேர், அது உன் உயிரை நிலைநிறுத்தும். காற்று அடித்தாலும் மழை பெய்தாலும் அந்த வேர் ஆழமாக போகட்டும். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வேரற்ற மரம் போல. நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கை விதை. நம்பிக்கை வைத்தால் அருள் தானாக வந்து சேரும். நான் உன் மனத்தின் நம்பிக்கையில்தான் தங்கி இருக்கிறேன். என் மகளே, நீ உன் தாயாக இருக்கும்போது தெய்வமாகிறாய். உன் மௌனத்தில் கருணை, உன் பார்வையில் அமைதி, உன் புன்னகையில் அருள் இருக்கிறது. நீ சிரிக்கும் போது உன் வீட்டே கோயிலாக மாறும். நீ துன்பத்தை மறைத்து பிறருக்கு சாந்தி தரும்போது நான் உன் உள்ளத்தில் மலர்கிறேன். நீ மௌனமாய் ஒரு நன்மை செய்தால் அது என் யாகம். மகனே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த பாதையில் முள் இருக்கும், கல் இருக்கும், ஆனால் மலர்களும் இருக்கும். நீ கவனமாக நடந்தால் பாதை புனிதமாகும். நீ உன் சிந்தனையால் வழி செய்ய வேண்டும். தெய்வம் வழிகாட்டும், ஆனால் நடப்பது உன் கடமை.
நான் உன் பக்கத்தில் இருப்பேன். ஆனால் உன் முயற்சி இல்லாமல் அருள் மலராது. என் மகளே, பிறர் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீ உன் உண்மையில் நிலைத்திரு. உண்மை ஒரு தீபம், அது காற்றால் அணையாது. பொய் சில நேரம் பிரகாசமாக தெரியும், ஆனால் அது நீண்ட நாள் நிலை நிற்காது. நீ சத்தியத்தில் நிலைத்து இரு. தெய்வம் சத்தியத்தின் கையில் மலரும். மகனே, உன் சிந்தனை தூய்மையாயிருந்தால் உன் பார்வை தெய்வீகமாகும். நீ ஒவ்வொருவரையும் தெய்வத்தின் வடிவமாக காண கற்றுக்கொள். நீ யாரையும் வெறுக்காமல் பார்த்தால் உன் இதயம் தானாக ஒளி தரும். நீ பிறரை பாராட்டும் போது அது உன்னிடமே திரும்பும். அன்பு ஒரு சுற்று, நீ அதை எறிந்தால் அது திரும்பி உன்னை காப்பாற்றும். என் மகளே, மௌனம் சில நேரம் பிரார்த்தனைக்கு மேலானது. நீ சத்தமில்லாமல் உன் உள்ளத்தை கேள். அங்கே நான் பேசுகிறேன். என் குரல் வெளியில் கேட்காது, அது உன் இதயத்தில் ஒலிக்கும். நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். மகனே, உன் உடல் மண்ணில் இருந்து வந்தது, ஆனால் உன் உயிர் ஒளியில் இருந்து வந்தது. அந்த ஒளியை மறக்காதே. நீ உன் உடலை மட்டும் நினைத்து வாழ்ந்தால் நீ மண்ணில் முடிவடைவாய். ஆனால் நீ உன் ஒளியை நினைத்து வாழ்ந்தால் நீ நித்தியமாக இருப்பாய். நான் அந்த ஒளி. நான் உன் உயிரின் சூரியன். என் மகளே, துன்பம் வரும்போது தெய்வத்தை புகழு. அப்போதுதான் அருள் பெருகும். சிரமம் வந்தால் அதை கடவுள் அழைப்பு எனக் காணு. நீ அதை ஏற்றுக்கொண்டு முன்னேறினால் உன் மனம் கருணையாய் மாறும். துன்பம் மனிதனை மிரட்டுவதில்லை, அதை வழி நடத்துகிறது. நீ அதை உணர்ந்தால் வாழ்க்கை இனிமையாகும். மகனே, உன் இதயத்தை புனிதமாக வைத்துக்கொள். அதில் தீய எண்ணம் புகுந்தால் அதை உடனே வெளியேற்றிவிடு. அந்த இதயம் என் ஆலயம். அதில் மாசு இருந்தால் அருள் தங்காது. நீ அதை சுத்தமாக வைத்தால் நான் அதில் ஒளியாக இருப்பேன். என் மகளே, உன் மூச்சு என் தாளம். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுள் பாடுகிறேன். நீ அதை உணர்ந்தால் நீ தெய்வத்துடன் ஒன்றாகிறாய். முருகா என்று நீ சொன்னால் அந்த ஒலி உன் இரத்தத்தில் ஓடும் நம்பிக்கை. அதுவே உன் உயிரின் இசை. என் தங்கக் குழந்தையே, நீ அன்பாயிரு. சத்தியத்தில் நிலைநில். தாழ்மையாய் நட. அதுவே உன் பூஜை. அதுவே என் ஆசீர்வாதம். நீ என் பிள்ளை, என் இதயத்தின் துளி, என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு மௌனத்திலும், என்றும் என்றும்.